குழந்தைய கொடு. ₹1 கொடுத்தா சாதாரண பேருங்க, ₹2 கொடுத்தா நல்ல பேரை வைப்பாங்க. கொடுங்க. சந்தோஷம். காமராஜி. நீங்க தான் அடுத்த முதலமைச்சர் ஆகணும் காமராஜ், அதான் எங்கெல்லாம் விருப்பமும். ஐயா ராஜாஜி இந்த இடத்துல நான் எப்படிங்கய்யா? சரி வராதுங்கய்யா. நீங்க தான் வரணும் காமராஜ். நீங்க தான் வந்து ராஜாஜி முன்ன எல்லா பள்ளிக்கூடம் திறக்கணும். இன்னும் எங்கெல்லாம் திறக்க முடியுமோ அங்கெல்லாம் திறக்கணும். அதுக்கு நீங்க தான் வரணும் காமராஜ். நானே பிரச்சாரம் பண்றேன், நீங்க வாங்க காமராஜ், நீங்க வாங்க. கட்சியில சில பேர் நான் பெரியார் கொள்கை பின்பற்றாம குற்றம் சொல்றான், அதுக்காக நான் பெருமைப்படுறேன்னு. முதலமைச்சர் அவர்களே, நீங்களும் பெரியார பின்பற்றி ஜாதி அடிப்படையில இடஒதுக்கீடு பண்ணிக்கிட்டே போனா தகுதியும் திறமையும் என்ன ஆகுறது? எந்த தாழ்த்தப்பட்ட டாக்டர் ஊசி போடு நோயாளி செத்துருக்கான்னு, எந்த பிற்படுத்தப்பட்ட பாலம் கட்டி இடிஞ்சு விழுந்திருக்குன்னு. தகுதியும் திறமையும் பொதுவானது, வாய்ப்பு பார்த்தா வந்துட்டு போகுது. தந்தை பெரியார் அவர்கள் கேட்டதற்கிணங்க 1954 காமராஜர் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார். தந்தை பெரியார் அவர்களின் சூறாவளி பிரச்சாரத்தின் விளைவாக காமராஜர் வெற்றி பெறுகிறார். தமிழகத்தின் 3வது முதலமைச்சராகிறார். தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு தந்தை பெரியாரின் எண்ணற்ற கனவுகளை நினைவாக்குகிறார் காமராஜர். ஆங்காங்கே சில முரண்பாடுகள் இருந்தாலும் காமராஜர் செய்தது தந்தை பெரியாரின் ஆட்சியே.